ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் குக் குக்கிங் ரெசிபீஸ் இன்றைக்கி நாம் கோழிக்கால் சூப் எப்படி சேர்த்து பற்றி தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம் வாங்க போய் எப்படி சேர்த்து பற்றி பார்க்கலாம் ஒரு ப்ரெஷர் குக்கரை நான் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் குக்கிங் ஆயிலாக தேங்காய் எண்ணெயை ஊற்றிருக்கேன் ரெண்டு ஸ்பூன் என்ன நல்லா சூடான பிறகு நான் இங்கே ஒரு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி போட்டிருக்கேன் கூடவே ஒரு பெரிய தக்காளியையும் நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன் கூடவே இங்கே இடித்த பூண்டையும் நான் இங்கே கொஞ்சம்

இந்த பூண்டு தோல் உரிக்காமல் நல்லா இடிக்கல இடித்து சேர்த்துக்கோங்க அதே போல் இஞ்சியையும் ஒரு பெரிய துண்டை இடித்து சேர்த்துக்கலாம் இந்த ஃப்ளேவர்ஸ்காக நாங்கள் ஒரு கப்பு கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன் கூடவே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் இது எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிறவளுக்கு ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் நல்லா பதக்கிக்கோங்க இங்கே கிளீன் பண்ணி உரிச்சு வச்சுருக்க கோழி காலையும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன் கோழி காலும் இது எல்லாத்தையுடையும் மிக்சரோட சேரும் போது இதை நல்லா பச்சை வாசனை வரைக்கும் நல்லா பண்ணிக்கோங்க கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளியும் இது சேர்த்துருக்கேன் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துருக்கேன் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க எங்கே நானும் ஒன்றரை லிட்டர் தண்ணியை ஊற்றி இந்த கோழிக்காலை நல்லா ப்ரெஷர் குக்கர் பண்ணி ஒரு ஆறு ஏழு விசில் வர வரைக்கும் நான் விசில் விட போகிறேன் இந்த காரத்துக்கு தகுந்தா போல் உங்கள் மிளகு தூளையும் நல்லா சேர்த்துக்கோங்க இங்கே நான் மூணு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூளை சேர்த்துருக்கேன் விசில் ஏழு விசில் வந்த பிறகு நான் குக்கர் மூடியை திறந்து பார்க்கும்போது ஆவி பறக்க சுட சுட சு சூப்பரான இந்த கோழிக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு இது காலத்தில் நம்ம குறி குடிக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் குழந்தைங்களுக்கு கோல்டு போது இது போல் சூப்பர் எந்த மசாலாவும் சேர்க்காமல் வீட்லேயே இயற்கையான முறையில் எந்த பிசர்வேஷனும் இல்லாமல் சூப்பராக டேஸ்டியான ஒரு சூப்பை செஞ்சு நாம் வீ குழந்தைங்களுக்கும் நாம குடிக்கலாம் இது சூப்பராக இருக்கும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் பிடிச்சிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி Like Pandanga friends, thank you!